என்னை நம்பி வந்தவரை ஏமாற்ற மாட்டேன், வெறும் ஏனியாய் நான் இருந்து ஏமாற மாட்டேன். உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன். நான் உயிர் வாழ்ந்தா இங்கே தான் ஓடிவிட மாட்டேன். I am very happy today. Yes, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Just follow me everybody. Unboxing பண்ணலாமா? நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச அன்பாக்சிங். வத்த குழம்பு, அவரைக்காய், ஊறுகாய், பைட்ஸ்க்கு பாக்ஸிங். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்டான அன்பாக்சிங் பண்ணியாச்சு. தெம்பா இப்போ வந்து உண்மையான அன்பாக்சிங் வீடியோ, நீங்களாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த அன்பாக்சிங் வீடியோவை பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. கிவ் மீ த ஐட்டம்ஸ் ப்ளீஸ். ஓகே, ஸோ இது நான் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த இந்த ஒரு சில்வர் பட்டன் 100K போதே இது வந்திருக்கணும். டிலே ஆனதுக்கு காரணம் வந்து இந்த கோவிட், இந்த லாக்டவுன், அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பட் ஸ்டில் வி காட் இட் ஃபைனலி. இது வந்து இது ஒரு கனவுன்னு சொல்றதா நெஜம்னு சொல்றதா எப்படி இதை நான் டிஸ்கிரைப் பண்றதுனே தெரியல. இது ரொம்ப ஜாலியா டைம் பாஸ்க்காக ஆரம்பிச்ச ஒரு விஷயம். இது என்னோட லைஃபோட ஒரு முக்கியமான அங்கமா மாறும் அப்படின்றது நான் என் லைஃப்ல எதிர்பார்க்காத ஒரு விஷயம். உங்களால தான் இது வந்து இன்னைக்கு நடந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஐ எம் வெரி எக்ஸைட்டட். ஓபன் பண்ணுவோமா? ஹாப்பி பர்த், கிளாப் யுவர் ஹேண்ட்ஸ் எவ்ரிபடி. ஹாப்பி பர்த்டே டு யூ. Happy birthday to you. எங்கள் அம்மா வந்து ஒரு 2 days-ஆ வெயிட்டிங்கில் இருக்காங்க இது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சண்டை வேற, இந்த சில்வர் பட்டனை என் வீட்டில் மாட்டணுமா இல்லை எங்கள் அம்மா வீட்டில் மாட்டணுமா அப்படின்ற ஒரு சண்டை. நான் விடுவேனா? அதெல்லாம் நம்ம கரெக்டாக தூக்கிறோம். ஓகே, லெட்டர் ஃப்ரம் யூடியூப். இங்கே பார். You have just done something that very few YouTube creators accomplish. You had an astonishing 1 lakh people subscribe to your channel. We know the numbers on YouTube can get really big, but we hope that you don't lose sight of the reality behind the 6-digit milestone each and every person who has subscribed to your channel. Priyanka, you are an amazing and a beautiful girl, and I am a die-hard fan. And you will reach 1 million subscribers soon. And you're very beautiful. Your eyes, your face, your nose, and your ears are very beautiful. So cute. Pa, பயங்கரமான பேரு. Yours sincerely, Susan Wojukikiki. Susan Wojukiki. Thank you, Susan Wojukikiki, CEO of YouTube. I love you. I am your die-hard fan. This is a personal note. Don't read out loud. Sorry, Susan. தெரியாம நான் சத்தமா படிச்சிட்டேன். பட் Susan Wojukiki, CEO of YouTube. Thank you very much. இதையும் வந்து நான் எடுத்து ஃப்ரேம் போட்டு வைக்க போறேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Oh my god. Congratulations on your subscriber milestone. We are honored to take part in recognizing you and achievement and want your experience to be exceptional. This award was inspected and packaged with great care by Rick. Amazing packing. That sticker wording in the side, not like very kacha-mocha. It's neat packing. Good job. Yes, finally. Woohoo! Ta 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 ta. மக்களே, YouTube Priyanka Deshpande for passing 1 lakh subscribers. Clap your hands, ladies and gentlemen. இது சில்வர் மாதிரி தெரியல, இதுக்குள்ள இருக்கு. இதுவும் கண்ணாடி மாதிரி இருக்குது. எதுரா சில்வர் கலர்? அப்ப எதுக்குடா இது சில்வர் பட்டனு? சில்வர் கலர்ல இருக்குல. அப்போ கோல்டு கலர்னா கோல்டுல அடிச்சு தான் கொடுப்பாங்களா? எனிவேஸ், சில்வர் பட்டனோ கோல்டு பட்டனோ டைமண்ட் பட்டனோ, இந்த ஒரு பட்டன் வாங்குறது வந்து ஒரு கிரியேட்டரா இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வந்து இது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அண்ட் அதுக்கு முக்கியமான காரணம் நீங்க மட்டும்தான். நீங்க இல்லைன்னா இவ்வளவு தூரம் என்னால் அச்சீவ் பண்ணிருக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் என்னோட லாஸ்ட் வீடியோ, என் தம்பி வெட்டிங்கோட பார்ட் 2 வீடியோ,
ஒரே நாள் இன்ஃபேக்ட் வித்தின் 22 ஹவர்ஸில் நீங்கள் வந்து 1 மில்லியன் வியூஸ் அதுக்கு கொடுத்து யூடியூப்பில் நம்பர் 1 ட்ரெண்டிங்லாம் போய் நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் த விஷஸ். நீங்கள் ரோஹித்துக்கும் அப்புக்கும் கொடுத்த எல்லா விஷஸ்க்கும் ரொம்ப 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 நன்றி. கல்யாணம்ன்றது வந்து சாதாரணமாக அப்படியே டமால்னு யோசிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு அவ்வளோ பிளானிங் தேவை, அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட், அவ்வளோ சேவிங்ஸ், இதெல்லாம் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். அதுவும் இந்த கொரோனா டைமில் ஒரு வெட்டிங்னா அவ்வளோ பார்த்து பல விஷயங்கள் பண்ணணும். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்குன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ என்னோட சில்வர் பட்டன் இஸ் ரெடி. டிங் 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 டிங். ஓகே, ஸோ இந்த சில்வர் பட்டனை ஹாப்பியாக தூக்கி என்னோட செவுரில் நான் வந்து மாட்ட போகிறேன். ரெக்கக்னைஸ் யுவர் டீம். இந்த சில்வர் பட்டன், இந்த ஒரு பட்டன் வந்து எங்கள் எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு விருந்து. நாங்கள் எல்லாரும்னா நாங்கள் ஒரு 4 பேர் தான். உங்களோட ஹெல்ப் இல்லைன்னா என்னால் வந்து இவ்வளோ தூரம் வர முடியாது. ஸோ என்னோட இந்த யூடியூப் சேனலோட பிரெயின்ஸ் என்னோட தம்பி ரோஹித் தேஷ்பாண்டேக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. அவனோட மூளைனால தான் வந்து இன்னைக்கு வந்து இது இந்த அளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்கு. கிளாப் யூர் ஹேண்ட்ஸ் லேடிஸ். யா, தேங்க்யூ வெரி மச். அதுக்கப்புறம் வந்து என்னோட எடிட்டர் டைகர். நான் நினச்ச ஒரு விஷயத்தை அப்படியே ஸ்க்ரீனில் வந்து கொண்டு வரக்கூடிய அவ்வளோ